ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசான தாத்தா பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தங்க முட்டை கிடைக்குது. அதை எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. போனதுக்கப்புறம் அதுலேருந்து திடீர்னு ஒரு தங்க பறவையும் வருது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது நிறைய தங்க முட்டைகள்லாம் இட ஆரம்பிக்குது. இந்த தாத்தாவும் அந்த முட்டைகள்லாம் எடுத்துக்கொண்டு போய் நிறைய வியாபாரம்லாம் பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு நாளாக ஒரு பாம்பு வந்து அங்கே இருக்கிற தங்க முட்டைகள் எல்லாம் அடித்து சாப்பிட்டுட்டு போயிடுது. உடனே இந்த தாத்தாவும் அந்த பாம்பை சுட்டு கொண்டுடுறாரு. அதனால அந்த பறவை ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பறவையை பார்க்க பாவமாக இருக்கோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பறவையை சந்தோஷப்படுத்துங்க.